Before we continue with our meditation, நம்முடைய தியானத்தை நாம் தொடர்வதற்கு முன்பாக I am burdened in my heart to share a few things with us. நம்ம கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள நான் பாரப்படுகிறேன். I am burdened about God's people. நான் தேவ ஜனங்களை குறித்து பாரப்படுகிறேன். And you may think why this man is repeatedly saying this to us. இந்த மனிதன் ஏன் நமக்கு இதை மறுபடியும் சொல்லுகிறான் என்று நீங்கள் நினைக்கலாம். The reason is காரணம் என்னவெனில் The Holy Spirit has given Those who are in responsibility, a great responsibility. பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். The Lord has given a great responsibility. கர்த்தர் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். To those who are responsible in God's house. தேவ வீட்டிலே பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். We thank God that God has brought us out of the denominational systems of man. மனிதனுடைய பாகுபாடு நிறைந்த அமைப்பிலிருந்து தேவன் நம்மை வெளிக்கொண்டு வந்ததற்காக நன்றி செலுத்துவோம். And brought us into a body of believers with a great purpose. மேலும் ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடு கூட கிறிஸ்துவின் ஐக்கியமாகிய சபையிலே கொண்டு வந்திருக்கிறார். And there is always a tendency in us. நமக்கு எப்பொழுதும் ஒரு மனப்பாங்கு இருக்கிறது. To settle down in our ஒரே இடத்திலே தரித்திருக்க வேண்டும் என்கிற மனப்பாங்கு. The downward trend is so visible in many lives. பலருடைய வாழ்க்கையிலே அப்படியாக கீழிறங்கக்கூடிய அந்த தன்மை வெளிப்படையாக காணப்படுகிறது. There was a time when we went into the churches, we sat down, we slept, we wondered about what to do after this meeting is over, and we did many things. ஒரு காலத்திலே நாம் சபைக்கு சென்றோம், அங்கு அமர்ந்தோம், அங்கு உறங்கினோம், அதற்கப்புறம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை, அப்படியாக இருந்தோம். What I will do tomorrow. அடுத்த நாள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருந்தோம். But anal what I would like to ask us naan ungalku enna are we on the same ground these days or is there a change ippozhum adhe pola dhaan naam irukkiroma illa vittal edhavadhu oru maatram irukkiradha endru kekka virumbugiren I feel very sad about some of us nammil sirai kurithu naan miga kavalai padugiren I know that this is being heard by many others mattavargal kuda idha ketrukondirukkargal endru enakku theriyum Many others are listening to what I am saying. நான் சொல்கிறதை மற்றவர்களும் கேட்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். It doesn't matter. எனக்கு அது பரவாயில்லை. It's a reality of this house. இந்த வீட்டினுடைய உண்மை நிலைமை இதுதான். And people ought to know that we are not a company of saints where just doctrine is said, but we are concerned about our lives being conformed to the word. ஜனங்கள் இதை அறிய வேண்டும் நாம் வேறு ஏதோ ஒரு உபதேசத்தை மாத்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களாக அல்ல நாம் ஜீவனை குறித்து நாம் கரிசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஜனங்கள் அறிய வேண்டும் I'm very sad நான் இதை குறித்து கவலைப்படுகிறேன் there are people who could sit down and sleep in God's தேவ வீட்டிலும் கூட அமர்ந்து தூங்குகிற ஜனங்களும் இருக்கிறார்கள் don't feel ashamed of that அதை குறித்து வெட்கப்படுகிறதில்லை I say this மறுபடியும் நான் சொல்கிறேன் because it's being done in this house மறுபடியும் இந்த வீட்டில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது why ஏன் அப்படி நடக்கிறது are you ashamed அதை குறித்து வெட்கப்படுகிறீர்களா what repentance does in our life is மனந்திரும்புதல் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறது what repentance does in our life மனந்திரும்புதல் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறது என்றால் now jab pashchatap hota hai kya hota hai hamare jeevan mein what happens in our lives when we repent is the word of god says repent therefore and do the former thing aadil seidha kriyaigalai seiyumbadiyagave namakku manandirumudal varugirathu endru vedam solugirathu you know that first love you had for the lord devanukku neengal konda andha aadi anbai seiyumbadiyaga that is where repentance will take angal naan marubadiyum manandirumudal ungalai eduthu selugirathu if repentance would not take us into that place from where we have fallen where we are deviated then that repentance has got no value மனந்திரும்புதல் நாம் எங்கே இருந்து விழுந்தோமோ எங்கே இருந்து பிரிந்தோமோ அந்த இடத்துக்கு எடுத்து செல்லாவிட்டால் அந்த மனந்திரும்புதலிலே பயன் இல்லை தயவு செய்து நான் இதை குறித்து கவலைப்படுகிறேன் I'm concerned about God's people in the வீட்ல இருக்கிற தேவ ஜனங்களை குறித்து நான் கவலைப்படுகிறேன் You know why God will hold me ஏனென்றால் தேவன் என்னை பொறுப்பாளியாக வைத்திருக்கிறார்
I did not take up இந்த வேலையை நான் எடுக்கவில்லை. God gave me this responsibility. தேவன் இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார். And as Paul said to the elders in Ephesus. எபேசிய மூப்பர்களுக்கு பவுலானவர் சொல்லுகிறது போல. You know, I would like to read that verse again. அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். You know, I would like to read that in Acts chapter 20. அப்போஸ்தல நடபடிகள் 20 அதிகாரம் verse 28. 8 வசனம். Take heed therefore unto yourselves and to all the flock over which the Holy Ghost hath made you overseers to feed the church of God which he hath purchased with his own blood. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் please brother தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். For a man who has been given responsibility, பொறுப்பை பெற்ற ஒரு மனிதன் he doesn't come to retirement age. அவன் பணி ஓய்வுக்கு வருவதில்லை. As long as his responsibility is given, he is responsible over the flock of God. அவனுக்கு எந்த நாள் வரையும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ தேவ மந்தைக்கு மேலாக அவன் கண்காணியாக பொறுப்பாக இருக்கிறான். And therefore I say these words again. ஆகவே தான் இந்த வார்த்தைகள் நான் மறுபடியும் சொல்கிறேன். Yes. As I said, it is very sad God is speaking to us such counsel, such word. But it has no effect on many lives. இப்படிப்பட்ட தேவ வார்த்தையும் ஆலோசனையும் நாம் கேட்டுக்கொண்டிருந்தாலும் பலருடைய வாழ்க்கையிலே மாற்றம் காணப்படுகிறதில்லை. இதை குறித்து நான் கவலைப்படுகிறேன். Whole week I was troubled over some lives. ஒரு சிலருடைய வாழ்க்கையிலே இது மாற்றங்களை ஏற்படுத்துகிறதில்லை. There is no change, no separation. All that they need is a freedom and they can do whatever on the earth they want to. அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வருகிறதில்லை. எந்த ஒரு காரியமும் நிகழ்கிறதும் இல்லை. அவர்கள் விரும்புகிறதெல்லாம் விடுதலை. அவர்கள் செய்ய விரும்புகிற காரியங்களை செய்ய விரும்புகிறார்கள். I am ashamed of some of them. சிலரை குறித்து நான் மிக வெட்கப்படுகிறேன். I say this very openly. நான் மிக வெளிப்படையாக சொல்கிறேன். God is speaking. தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். What has been God speaking to us last couple of கடந்த சில வாரங்களாக தேவன் நம்மோடு என்ன பேசிக் கொண்டு வருகிறார்? Separation of the soul from the spirit. ஆத்மாவையும் ஆவியையும் பிரிக்க வேண்டும் என்று. Our soul life to be overcome. அந்த ஆத்மா வாழ்க்கையானது ஜெயம் கொள்ளப்பட வேண்டும். But we freely indulge in satisfying the soul to the fullest. ஆனால் இந்த ஆத்மாவை மிகவும் சந்தோஷிப்பதிலே நாம் மிகவும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்க்கிறோம். I am not perfect. நான் இன்னும் பரிபூரணப்படவில்லை. I know that God is working. என்னுடைய வாழ்க்கையில் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தெரியும். I know that I am still pressing forward. இன்னும் நான் முன்னேறி கொண்டிருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். There are struggles and battles even in my என்னுடைய மாம்சத்திலும் போராட்டங்கள் உண்டு, குறைவுகள் உண்டு. That is அது ஒரு காரியம். But the other thing ஆனால் இன்னொரு காரியம் என்னவெனில் that freely you indulge your soul your flesh in satisfying itself ஆனால் இன்னொரு காரியம் உங்களுடைய ஆத்மாவையும் மாம்சத்தையும் விடுதலையோடு கூட நீங்கள் இருக்க செயல்பட விடுகிறீர்கள் அது ஒரு காரியம் despite what God is speaking in இந்த வீட்டிலே தேவன் ஒரு காரியத்தை பேசிக் கொண்டிருக்கிறதுக்கு மேலாக செய்கிறீர்கள் oh I was reminded of something this week I was as I said For the last couple of days I've been so burdened in my spirit I couldn't even sleep last night let me share this openly கடந்த சில நாட்களாக நான் மிகவும் பாரப்படுகிறேன் நேற்று இரவு கூட என்னால் தூங்க முடியவில்லை இந்த உண்மையை நான் சொல்கிறேன் you know when I see the lives of God's தேவ ஜனங்களுடைய வாழ்க்கைகளை நான் பார்க்கும் பொழுது not because I am perfect நான் பரிபூரணனா இருக்கிறதுனால் பேசவில்லை But I see a call that is resting upon us as his அவருடைய ஜனங்களாக ஒரு அழைப்பு நம்மேல் இருக்கிறதை நான் பார்த்து பேசுகிறேன் And despite God's merciful intervention தேவன் தன் இரக்கத்திலே நம்மோடு கூட இடைப்பட்டாலும் கூட his love that is being shown அவருடைய அன்பால் நம்மோடு கூட காண்பித்து பேசினாலும் in various ways பல வழிகளிலே we do not want to நாம் மாற விரும்புகிறதில்லை people want to continue
in feeding and satisfying this அவருடைய ஆத்மாவையே போஷித்து சந்தோஷித்து வாழவே விரும்புகிறார்கள் and without any kind of shame அதை குறித்து எந்த ஒரு வெட்கமும் இல்லாமல் வாழ்கிறார்கள் I mean I really feel sad அதை குறித்து நான் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன் because God is week after bringing a word to ஒவ்வொரு வாரமும் தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை கொண்டு வருகிறார் And are we to be irresponsible? இதை குறித்து நாம் பொறுப்பற்றவர்களாக இருக்கிறோமா? And just it's religion on Sunday. இல்லாவிட்டால் சண்டே ஒரு மதப்பிரகாரமான சடங்காக இருக்கிறதா? Are we only concerned about our natural success? நம்முடைய உலக பிரகாரமான வெற்றிகளை குறித்தே சிந்திக்கிறோமா? Let me share that verse which really the Lord spoke to me from the book of 1 Kings. ஒன்று ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து Yes. First Rajakal chapter 3. மூன்றாம் அதிகாரம். This is from the life of Saul. சாலமோனுடைய வாழ்க்கையிலிருந்து. You know, First Kings chapter 3. ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம். You know, the Lord asked Saul. சாலமோனே தேவன் கேட்டார். Yes, in Gibeon the Lord appeared to Solomon in a dream Gibeonile by night and said God said ask what shall I give thee Gibeonile kartar Solomonukku ratrile swapnathile darshanamagi nee virumbugiradha nadathil kel endra devan sonnar aindam vasanam Yes. You know many things he says but verse 9 is where I want to draw our attention ஒன்பதாம் வசனத்தை உங்களை கவனத்தை திசை திருப்புகிறேன் Give therefore thy servant an understanding heart to judge thy people இந்த உம்மது ஜனங்களை நியாய விசாரிக்க எனக்கு இருதயத்தை தாரும் என்று கேட்கிறார் That I may discern between good and bad நன்மை தீமைகளை வரையறுக்கவும் For who is able to judge this thy so great a people ஏராளமாய் இருக்கிற இந்த உம்மது ஜனங்களை நியாய விசாரிக்க யாராலே ஆகும் என்றான் Yes For who is able to judge this so great a ஏராளமாய் இருக்கிற இந்த உம்மது ஜனங்களை நியாய விசாரிக்க யாராலே ஆகும் என்றான் This was the prayer of Solomon. இதுதான் சாலமோனுடைய ஜெபமா இருந்தது. Lord who can ever judge correct this like so great தேவனே ஏராளமாய் இருக்கிற இந்த உம்மது ஜனங்களை நியாயம் விசாரிக்க திருத்த யாரால் முடியும் என்று கேட்கிறார். It's a solemn responsibility. எப்படிப்பட்ட ஒரு பயபக்தியுள்ள பொறுப்பு கொடுக்கப்பட்டது. And Solomon realized. சாலமோன் அதை உணர்ந்தார். That he needs the wisdom of God to discern. இதை வகையறுப்பதற்கு தேவ ஞானம் வேண்டும் என்று அவர் கேட்டார். You know, and I want to say here. இங்க ஒரு காரியம் நான் சொல்கிறேன். If Solomon is given a responsibility over the kingdom. அந்த ராஜ்யத்திற்கு மேலாக சாலமோனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. He realized the need for wisdom to discern. அதை வகையறுப்பதற்கு ஞானமும் தேவை. What's happening with God's people? And he realized. It is not his people but it is God so great a people. அவர் தேவனுடைய ஜனங்கள் பெரிய ஜனங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்ல என்று அவர் உணர்ந்திருந்தார். So great a people. பெரிய ஏராளமான ஜனங்கள். So please listen. ஆகவே தயவு செய்து கேளுங்கள். I say this in all எல்லாவித தாழ்மையோடும் நான் சொல்கிறேன். Every true leadership would need a discernment. ஒவ்வொரு உண்மையான ஊழியக்காரனுக்கும் இந்த வகையறுத்தல் தேவை. And it's a reality there are few who are discerned. இன்று குறைந்த மனிதர்களே இப்படிப்பட்ட வகையறுப்பை கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. What we see today is many are going the way of the people. அநேகர் ஜனங்களுடைய வழியில் போகிறதே நாம் இன்று பார்க்கிறோம். They go together with அவர்கள் ஜனங்களோடு கூடவே செல்கிறார்கள் Yes. Jeremiah cried out and Jeremiah அவர் கதறி சொன்னார் You want to do what you want to do. நீங்க செய்கிறதை நீங்க செய்ய விரும்புகிறீர்கள் But what will be the end of ஆனால் அதனுடைய பலன் எப்படி இருக்கும் Do you ever think அதை நீங்க சிந்திக்கவில்லையே And the Lord says he will weep in secret places. அவர் அந்தரங்க இடங்களிலே சென்று அழுதார் என்று சொல்கிறார் But what you do நீங்கள் செய்வதை குறித்து உங்களுடைய வாழ்க்கையில் செய்வதை குறித்து you know I would like to say this with a concern ஆகவே ஒரு கரிசனையோடு கூட நான் சொல்கிறேன் you know many பல நேரங்களிலே we are so much concerned about the natural all the time நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையை குறித்து அதிகமாக நாம் சிந்திக்கிறோம் the important is the natural
And the spiritual is hardly visible to us in our daily life. The spiritual is hardly there in our priorities. In our decisions, the spiritual things are last. You know, in our priorities. Let me say உங்களுக்கு this நான் சொல்ல விரும்புகிறேன். We are blind. நாம் குருட்டாட்டமாக இருக்கிறோம். But nobody will யாரும் இதை ஏற்றுக்கொள்கிறதில்லை. ஆனால் We will say I've been here 30 நீங்கள் 30 வருடம் இங்க இருக்கலாம். I've been 20 years. 20 வருடம் இருக்கலாம். I've been 10 years. 10 வருடம் இருக்கலாம். What are you என்ன சொல்கிறீர்கள் என்று சொல்லலாம். I've been listening all எல்லா வார்த்தையும் நான் கேட்கிறேனே. Yes. But our ஆனால் நம்முடைய வாழ்க்கைகள் நம்முடைய முன்னுரிமைகள் The way we behave in this இந்த தேவ வீட்டிலே எப்படி நாம் செயல்படுகிறோமோ tells us about our நம்முடைய குருட்டு தன்மையை இது காண்பித்து கொடுக்கிறது. How blind we are. எவ்வளவு குருடாக இருக்கிறோம் என்று in our spirit. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறோம் என்று காண்பித்து கொடுக்கிறது. So my brothers ஆகவே என் தேவ ஜனங்களே நான் மிக அக்கறையோடு கூட சொல்கிறேன் We are not here to build something. மனிதனுக்காக ஏதோ ஒன்றை கட்டுவதற்காக நாம் இங்கு இல்லை. So please understand. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். The burden, the pain. அந்த பாரம், அந்த வலி. That God is bearing on our behalf. நமக்கு பதிலாக தேவன் விரும்பு தேவன் உணர்கிற வழியையே வெளிப்படுத்துகிறோம் and that's what we see in the life of எரேமியாவுடைய வாழ்க்கையிலே இதை நாம் பார்க்கிறோம் whether it is அது தேவனா or many time it sounds like அது எரேமியாவா but we see that it ஆனால் அது தேவன் தான் என்று பார்க்கிறோம் it's not அது எரேமியா அல்ல that's அதுதான் உண்மை we see the same thing in paul பவுலுடைய நிருபத்திலும் இதை நாம் பார்க்கிறோம் that is the truth அதுதான் சத்தியம் தேவ ஜனங்களே I just want to ask ஒரு காரியம் நான் உங்களுக்கு கேட்கிறேன் suppose I also ஒருவேளை நானும் ஓய்வாக இருந்தால் what happens இந்த வீட்டிற்கு என்ன நடக்கும் I'm not saying நான் பெரிய மனிதன் என்று சொல்லவில்லை I also remain in நானும் உணர்வற்றவனாக இருந்தால் we all எல்லாரும் வருவோம் Sunday sing சில பாடல்களை பாடுவோம் and have our நம்முடைய நல்ல நேரத்தை கொள்வோம் and have our fellowship நம்முடைய சாப்பாட்டை சாப்பிட்டு போய் விடுவோம் live our lives எப்படி வேணாலும் வந்து மறுபடியும் வந்தால் what happens எப்படி இருக்கும் I also think of retirement. நானும் பணி ஓய்வை குறித்து நினைக்கிறேன். 43 years ஓ கிய. ஓலியத்திலே 43 வருடங்கள் ஆகி விட்டது. அபி ஆரம்பம். இப்பொழுது ஓய்வு எடுக்கலாம். Take it easy. எல்லாம் சரியாக எடுத்துக்கொள்ளலாம். பௌதுவா. அதிகமாக சிந்திக்க வேண்டாம் சகோதரரே. என்ன சொல்லலாம்? Remember. I cannot do it myself for myself. எனக்காக நானே செய்ய முடியாது. Paul says I still press. பவுல் சொல்கிறார் இன்னும் நான் முன்னேறி ஓடிக் கொண்டிருக்கிறேன். There is no retirement. இங்கே ஒரு பணி ஓய்வே இல்லை. We cannot relax. நாம் நிர்வசாரமா இருக்க முடியாது. That's the example of the men of God we read in the word. வேதவசனத்திலே இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் உதாரணமாக பார்க்கிறோம். என் தேவ ஜனங்களே. May God தேவன் நமக்கு உண்மையாக உதவி செய்யட்டும். To be fervent in the spirit. ஆவியிலே அனலாய் இருக்க உதவி செய்யட்டும். As we shared with the young. நான் இளைஞர்களிலே பகிர்ந்து கொண்டேன். Fervent in the spirit. ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும். And not sloth. சோம்பேறியாக இருக்க கூடாது. When it comes to the Lord, how slothful we are. தேவன் என்று வரும்பொழுது எவ்வளவு உதாசீனமாக நாம் இருக்கிறோம். But in the secular we want the best grade we want the best assessment ஆனால் உலகத்திலே மிக சிறந்த காரியத்தை விரும்புகிறோம் சிறந்த நல்ல காரியங்களை விரும்புகிறோம் you are promotions in time நம்முடைய பணி உயர்வை சரியான நேரத்தில் விரும்புகிறோம் but when it comes to the lord தேவனுக்கென்று வரும்பொழுது உதாசீனம் காணப்படுகிறது
You know, it's very clear that our eyes are not open to spiritual things, heavenly things, and eternal things. We are still caught up in the realm of the natural, where natural counts to us more than the things of the spirit. இதை குறிக்கிறதுல என்றால் இன்னும் நாம் ஆவிக்குரிய காரியங்களுக்கும் நித்திய காரியங்களுக்கும் உன்னதமான காரியங்களுக்கும் குருடாகவே இருக்கிறோம். நாம் உலக காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறதையே இது காண்பிக்கிறது. தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். Bear with me. என்னை தாங்கிக் கொள்ளுங்கள். என்னை பொறுமையோடு கூட கேளுங்கள். Bear with me for this foolishness perhaps. ஒருவேளை இது முட்டாள்தனமாக தெரிந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள். But I share this with a real ஆனால் ஒரு பாரத்தோடு கூட God's people in this very இந்த தேவ வீட்டிலே உண்மையான பாரத்தோடு கூட நான் இதனை சொல்லுகிறேன். God is speaking. தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். God has not failed to speak and bring his word to God's people in the தேவ வீட்டிலே தேவன் தன்னுடைய வார்த்தையை கொடுப்பதற்கு எப்பொழுதும் தவறினதில்லை. Yes. I know that in my heart. எனக்கு தெரியும். May God help. தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். Let's hear God again. இன்று மறுபடியும் தேவனை கேட்போம். Let's really turn to him. உண்மையாகவே மனம் திரும்புவோம். With a true heart. உண்மையான மனதோடு கூட. With a true heart. உண்மையான இதயத்தோடு கூட நம்மில். Lord, I want to. தேவனே, நான் உன்னை கேட்க விரும்புகிறேன். Hear your voice beyond words. மனிதனுடைய சத்தத்திற்கு மேலாக உம்முடைய சத்தத்தை கேட்க விரும்புகிறேன். Lord, I do not want to continue the way I am. நான் எப்படி இருந்தேனோ அப்படியே நான் இருக்க விரும்பவில்லை. May God help. தேவனே என்று ஜெபித்து நாம் செல்வோம். Turn again to Hebrews chapter 4. எபிரேயர் 4 அதிகாரம். As we heard, for the word of God is quick and powerful, sharper than any two-edged sword, piercing even to the dividing asunder of soul and spirit, and of the joints and marrow, and is a discerner of the thoughts and intents of the heart. Neither is there any creature that is not manifest in his sight, but all things are naked and open unto the eyes of him with whom we have to do. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கற்குள்ள எந்த பட்டயத்திலும் கற்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையிருக்கிறதாயும் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் Lord has been speaking to us how important our faith is when it comes to God's eternal purpose. நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய நித்திய நோக்கம் என்று வரும்பொழுது விசுவாசம் எவ்வளவு முக்கியம் என்று தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டு வருகிறார். Faith is so important. விசுவாசம் மிக முக்கியமானது. Yes, and we saw many many precious counsels. பலவிதமான ஆலோசனைகளை விளையறப்பட்டதை கேட்டோம். We also heard very clearly. தெளிவாக நாம் கேட்டோம். Faith brings us into oneness with the principle of God, which is the principle of the resurrection. தேவனுடைய நியதியான உயிர்த்தெழுதலின் வல்லமையாகிய அந்த நியதியை குறித்து தேவன் அதில் ஒருமைக்கு வர வேண்டும் என்கிற விசுவாசத்தை நமக்கு கொடுக்கிறார் என்று நாம் கேட்டோம். Now we have to do with the living God. நாம் ஜீவனுள்ள தேவனோடு கூட செயல்பட வேண்டும். His principle is the principle of resurrection that works in us to bring us into the full expression of the life of the Son. அந்த கிறிஸ்துவினுடைய ஜீவனை நமக்கு முழுமையாக கொடுப்பதற்காக உயிர்த்தெழுதலின் வல்லமையை கொண்டு நம்மிலே செயல்படுகிறார் என்று நாம் பார்த்தோம். We also heard last week that the expression of the living God in the midst of us is a testimony of the தேவன் நம்மத்திலே எப்படி இருக்கிறார் என்கிற அந்த பிரசன்னத்தினுடைய சாட்சி தான் அவருடைய உண்மையான சாட்சி என்று நாம் பார்த்தோம். We also saw from the book of Joshua chapter 3. Joshua 3rd adhikaram. Hereby said Joshua, you shall know that the living God is among you. இவனுடைய தேவன் உங்கள் மத்தியில் இருக்கிறார் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். The living God is among you. இவனுடைய தேவன் உங்கள் மத்தியில் இருக்கிறார். By this shall இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். Behold, the ark of the covenant of the Lord of all the earth passeth over before you. இதோ சர்வ பூமிக்கு ஆண்டவராய் இருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே யோர்தானிலே போகிறது. You know, we heard very precious counsels from this word. இந்த வார்த்தையிலிருந்து வெளியேறப்பட்ட ஆலோசனைகளை நாம் கேட்டோம். The ark of the covenant is the picture of the Lord Jesus Christ உடன்படிக்கை பெட்டி என்பது கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறது. How he
You know, through his suffering, death and resurrection and ascension, how he pushed everything that of the enemy unto Adam and brought about a resurrection life unto God's people. அப்படியாக தேவன் தன்னுடைய பாடுகள் நிமித்தமாக மரணித்து உயிர்த்தெழுந்து மேலே சென்றதின் மூலமாக அந்த சாத்தானையும் அவனுடைய வல்லமைகளையும் அவர் புறம்பாக தள்ளி முதல் ஆதாம் வரை தள்ளி நமக்கு புது வாழ்வை கொடுத்திருக்கிறார் என்று பார்த்தோம். We heard the testimony of Jesus is இயேசு கிறிஸ்துவின் சாட்சியானது It is that by his own life அவருடைய சொந்த வாழ்க்கையின் மூலமாக He has destroyed Satan சாத்தானை மேற்கொண்டார் and sin and all their consequences பாவத்தையும் அதன் விளைவுகளையும் அவர் அழித்து போட்டார் and brought in a new creation ஒரு புதிய சிருஷ்டியை உண்டாக்கி இருக்கிறார் in which there is fullness of the life of அங்கே இயேசு கிறிஸ்துவின் முழுமையான ஜீவன் வெளிப்பட வேண்டியதாக இருக்கிறது and we heard many precious counsels from God's word last கடந்த வாரம் மிகப்பெரிய ஆலோசனைகளை தேவனிடத்திலிருந்து கேட்டோம் this life of the lord in us நமக்குள்ளாக இருக்கிற இந்த தேவனுடைய ஜீவனானது this life is to progress இந்த வாழ்க்கை ஜீவனானது முன்னேற வேண்டும் வளர வேண்டும் this is to come in the full expression of his very life இந்த ஜீவன் அவருடைய ஜீவனுடைய முழுமையான வளர்ச்சிக்கு வர வேண்டும் we heard very prophetically that this life this salvation touches even the creation இந்த ஜீவனானது ரட்சிப்பானது முழு சிருஷ்டியையும் தொடும் என்று நாம் கேட்டோம் yes we thank god for all that god spoke to us in தன்னுடைய இரக்கத்தினால் தேவன் பேசி எல்லா காரியங்களுக்கும் நன்றி செலுத்துவோம் and we heard that this life is நமக்குள்ளாக அந்த ஜீவன் இருக்கிறது என்று கேட்டோம் this life of the son is கிறிஸ்துவினுடைய ஜீவன் நமக்குள்ளாக இருக்கிறது and it touches every குமாரனுடைய ஜீவன் எல்லாவற்றையும் தொடுகிறதா இருக்கிறது it touches the very universe அது பிரபஞ்சத்தையும் கூட தொடுகிறது and it swallows up everything அது எல்லாவற்றையும் விழுங்குகிறது and it is an overcoming life அது ஜெயம் கொள்கிற ஒரு ஜீவன் yes talk about life ஜீவனை குறித்து பேசுங்கள் think about life நினைங்கள் live life ஜீவனை வாழுங்கள் and it will bloom into அது சாவாமிலே நம்மை மலர செய்யும் we see that in தேவ வசனத்திலே நாம் பார்த்தோம் we also heard to கடைசியில் நாம் கேட்டோம் and may we listen that again இந்த காலை பொழுதிலே மறுபடியும் இதை நாம் கேட்கலாம் having received இந்த ஜீவனை பெற்றுக் கொண்டவர்களாக how important that we should be able to cooperate with that இந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க வேண்டியது எவ்வளவு அவசியமாக இருக்கிறது என்று பாருங்கள் yes how important it is to yield ourselves to that life அந்த ஜீவனுக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது என்பதை பாருங்கள் we heard that this life of the son நமக்குள்ளாக இருக்கிற இந்த குமாரனுடைய ஜீவனானது this divine life which is நமக்குள்ளாக இருக்கிற இந்த தெய்வீக ஜீவனானது remember everyone who is born again மறுபடியும் பிறந்த receive christ into your life இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் remember this life is in அந்த ஜீவன் உங்களுக்குள்ளாக இருக்கிறது என்பதை உணருங்கள் and what you do with that life is very very அந்த ஜீவனை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது முக்கியம் and we would move on to that a little more இன்று நாம் தெளிவாக அதை பார்க்கலாம் and it's my prayer god will open our eyes of understanding நம்முடைய புரிதலின் கண்களை தேவன் திறக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் you know the divine life has a way of its own அந்த ஜீவனுள்ள it does not go our way இந்த தெய்வீக ஜீவன் நம் வழியில் செல்வதில்லை it does not go the way of our thinking my thinking அந்த தெய்வீக ஜீவன் என்னுடைய நினைவின்படி செல்லாது it does not go the way of my reasoning என்னுடைய பகுத்தறிவின்படியாக செல்லாது it does not go the way of my என்னுடைய வாக்குவாதத்தின்படியாக செல்லாது it doesn't go the way of my debate என்னுடைய கரசரமான விவாதத்தின்படியாக செல்லாது it does not go the way of my என்னுடைய சித்தத்தின்படியாக செல்லாது it does not go the way of my என்னுடைய விருப்பத்தின்படியாக செல்லாது it doesn't go the way of my என்னுடைய விருப்பத்தின்படியாக ஆசையின்படியாக செல்லாது it has அதற்கு ஒரே வழி உண்டு it has its அது தன்னுடைய சொந்த வழியை கொண்டிருக்கிறது we need to settle இதை நாம் சரியாக புரிந்து அமர வேண்டும் how often we want to turn that life our way எவ்வளவு அதிகமாக இந்த ஜீவனை நம் வழியில் திருப்ப முயற்சிக்கிறோம் ஆனால் அது அப்படி நடக்காது it has its அது தன்னுடைய சொந்த வழியை கொண்டிருக்கிறது it is unwilling to bend நம்முடைய சித்தத்திற்கு அது தன்னை திருப்பாது
we cannot negotiate with இந்த வலியோடு கூட நாம் பேரம் பேச முடியாது. Yes, it has its அது தன்னுடைய சொந்த வலியை கொண்டிருக்கிறது. And there has to be a continuous yielding to the way of life from our side. நம்முடைய பக்கத்தில் இருந்து அந்த ஜீவனுடைய வழிக்கு தொடர்ந்து நாம் ஒப்புக்கொடுக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். We need to be cooperating with its own laws. அதுடைய நியதிகளுக்கு நாம் ஒத்துழைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். The law of the spirit of life in Christ Jesus. கிறிஸ்துவில் உள்ள ஆவியின் பிரமாணத்திற்கு நாம் ஒப்புக்கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். If this life is going to lead us through to the end, இந்த ஜீவன் நம்மை கடைசி வரையில் எடுத்து செல்ல வேண்டுவதாக இருப்பதனால், to come to the intended end, அதனுடைய குறிக்கப்பட்ட இலக்குக்கு நம்மை கொண்டு செல்ல வேண்டும் என்றால், if we have to reach the intended destiny, கொடுக்கப்பட்ட அந்த இலக்கிற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால், if we have to reach that purpose of our salvation, நம்முடைய இரட்சிப்பினுடைய நோக்கத்திற்கு நான் வர வேண்டும் எனில், please remember this, brothers and sisters. If you have not heard anything, hear this repeatedly and say in your own heart, there is no other way but this way. எந்த ஒரு வழியும் இல்ல, இதுதான் வழி என்பதை நீங்கள் மறுபடியும் உணர்ந்து கொள்ளுங்கள். இதையே நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். We have to come to the end of this salvation. நம்முடைய இரட்சிப்புடைய கடைசிக்கு போக வேண்டும் என்றால், we have to come into the intended destiny. நாம் கொடுக்கப்பட்ட இலக்குக்கு நாம் வர வேண்டும் எனில், remember, we have to go with this இந்த ஜீவனோடு கூட தான் நாம் செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள. We have to go with நாம் அதோடு கூட செல்ல வேண்டும். There is no வேறு ஒரு வழி அல்ல. தயவு செய்து please listen to தேவ வசனத்திற்கு செவி கொடுங்கள். We have to go the way of this இந்த ஜீவனுடைய வழியில் தான் நாம் செல்ல வேண்டும். We have to go with அதோடு கூட நாம் செல்ல வேண்டும். We have to yield to இந்த ஜீவனுக்கு நம்மை ஒப்புக்கொடுக்க வேண்டும். We have to recognize its அந்த நியதிகளை நாம் அங்கீகரிக்க வேண்டும். Yes. It's not that we live, we take it up on Sunday, we appreciate, leave it, this life is left behind, you go our way, we go our way and try to pick it up again. It doesn't அப்படியாக ஞாயிற்றுக்கிழமை வந்து கேட்டு அங்கேயே விட்டுவிட்டு மறுபடியும் போய் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்து மறுபடியும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படியாக வாழவே முடியாது. May God save us. நம்மை பாதுகாக்கட்டும். We have to yield to this நாம் இந்த ஜீவனுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். We have to recognize its அதனுடைய பிரமாணங்களை நாம் அங்கீகரிக்க வேண்டும். The law of the spirit of life. அந்த ஆவிக்குரிய பிரமாணங்களை நாம் where the spirit leads, ஆவியானவர் ஏற்றுக்கொள்வார். Not the flesh and the self. மாம்சத்தையோ சுயத்தையோ அல்ல. The word of God will bring us to that place. ஆவியானவரை கீழ்ப்படிய நமக்கு வார்த்தை உதவி செய்யும். The spirit of God will bring us to that place. தேவன் நம்மை அந்த இடத்திற்கு கொண்டு வர விரும்புகிறார். We need to recognize it. அதனுடைய நியதிகளை பிரமாணங்களை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். We cannot pull and push this life the way we want it. நாம் இடித்தோ தள்ளவோ நம்முடைய இஷ்டத்திற்காக செய்யவே முடியாது. There must be an utterness, முழுமையான ஒரு காரியம், utterness, total giving, முழுமையாக மனப்பூர்வமாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். An utter abandonment, நம்மை முழுமையாக நம்மை கைவிட்டு தேவனுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். An abandonment, முழுமையாக நம்மை கைவிட்டு ஒப்புக் கொடுக்க வேண்டும். To the Lord himself. Yes. There must be a swift response in our நம்முடைய இதயத்திலே அதிவேகமாக நாம் கீழ்ப்படிய வேண்டும். To every indication of his divine will in our lives. தேவன் தெய்வீக காரியங்களை எப்பொழுதெல்லாம் காண்பிக்கிறாரோ அப்பொழுதாக உடனடியாக கீழ்ப்படிய வேண்டும். Remember some of you when you were நீங்கள் திருமணமான பொழுது in this இந்த ஐக்கியத்திலே do you know what you covenanted? தேவனோடு கூட என்ன உடன்படிக்கை பண்ணினீர்கள் தெரியுமா? You held one another's hand. இரண்டு பேரும் கைகளை பிடித்துக் கொண்டு and you also நீங்கள் சொன்னீர்கள் we will be willing நாங்கள் to submit to God's will சித்தத்திற்கு as he progressively reveals his will to us தன்னுடைய சித்தத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தும் பொழுது அதற்கு நாங்கள் மனப்பூர்வமாய் ஒப்புக் கொடுப்போம் என்று சொன்னோம். Yes. And many of my young brothers and sisters they have forgotten அநேக என்னுடைய சகோதர சகோதரிகள் அதை மறந்து விட்டார்கள்.
Remember your vow to your own God. தேவனிடத்தில் நீங்கள் உடன்படிக்கை பண்ணதை மறக்க வேண்டாம். That is where your married life began. அங்குதான் உங்களுடைய திருமண வாழ்க்கை ஆரம்பித்தது. You know, remember every indication of His divine will. We must be swift in response. அவருடைய தெய்வீக சித்தத்தை தேவன் சொல்லிக் கொண்டே இருக்கும் பொழுது உடனடியாக நாம் கீழ்ப்படிந்து கொண்டே இருக்க வேண்டும். Yes. And quick in our obedience. கீழ்ப்படிதிலே ஒரு அதிவேகம் காணப்பட வேண்டும். When He begins to unfold His way, நமக்கு அவருடைய வழியை அவர் திறந்து காண்பிக்கும் பொழுது அப்படி இருக்க வேண்டும். Oh, may God help us, brothers. தேவ ஜனங்களே, தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். God is calling us to cooperate with இந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க தேவன் நம்மை அழைக்கிறார். Yes. Cooperate with this. இந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க வேண்டும். This is important, and listen to the voice of the Spirit. ஆவியானவரின் சத்தத்தை கேளுங்கள். இது மிகப்பெரிய முக்கியமான ஒரு காரியம். It's a solemn word that God is bringing to us. தேவன் நமக்கு மிகவும் ஒரு நல்ல காரியத்தை கொண்டு வருகிறார். You know, I just want to turn us with these thoughts again to the book of Revelation. நினைவோடு கூட. And listen very carefully. It's a very hard word, but and difficult word even to minister. வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இது கடினமான ஒரு வசனம் தான். இதை பிரசங்கிப்பதும் ஒரு கடினமான காரியம் தான். Revelation chapter 22. வெளிப்படுத்தின விசேஷம் 22 அதிகாரம். And verse 19. 19 வசனம். And if any man shall take away from the words of the book of this prophecy, God shall take away his part out of the book of life and out of the holy city and from the things which are written in this book. ஒருவன் இந்த தீர்க்கதரிசன புத்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாயிலும் எடுத்து போட்டால் ஜீவ புத்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். Yes. God will take away his அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். Out of the book of life. ஜீவ புத்தகத்திலிருந்து எடுத்து போடுவார். Yes. God shall take away his part. தேவன் அவனுடைய பங்கை எடுத்து போடுவார். Out of the book of ஜீவ புத்தகத்திலிருந்து. And out of the holy city. பரிசுத்த நகரத்திலிருந்தும். And from the things which are written in this இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் எடுத்து போடுவார். Yes. You know, I would like to make this அப்படியான அறிக்கை செய்ய விரும்புகிறேன். I do not understand lot of things in இந்த புத்தகத்தில் இருக்கிற காரியங்களை அநேகம் எனக்கு தெரியாது. In the book of Revelation specifically. விசேஷமாக வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலே. I do not understand all that is written in this book specifically. இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற எல்லா காரியங்களையும் என்னால் புரிந்து கொள்ள முடியாது. Yes. So I'm not here to interpret this scripture. ஆகவே வேதத்தை விளக்குவதற்கு நான் இங்கு நிற்கவில்லை. But I would like to bring something that God has helped me. ஆனால் தேவன் எனக்கு என்ன காண்பித்தார் அதை நான் சொல்கிறேன். Help me to perceive and understand. இதை நான் அறிந்து புரிந்து கொள்ள உதவினார் அதை நான் சொல்கிறேன். After much meditation and looking into this scripture. மிகப்பெரிய தியானத்தோடு கூட வேதத்தை வாதித்த பொழுது நான் அறிந்து கொண்டேன். Yes. You know, here the Lord says. தேவன் சொல்கிறார். And he says God will take away his part out of the book of life. ஜீவ புத்தகத்திலிருந்து அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார் என்று சொல்கிறார். Yes. As I said, I do not understand. எல்லாவற்றையும் நான் அறியவில்லை என்று நான் சொன்னேன். But it says ஆனால் நீங்க ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. As I said, I do not understand everything about the name being taken out of the book of life. அந்த ஜீவ புத்தகத்திலிருந்து நாமம் எடுக்கப்படும் என்பதை குறித்தெல்லாம் எனக்கு அறிவில்லை. I do not profess. அதை குறித்து எனக்கு தெரியாது. But I would like to share something the Lord helped me to see. ஆனால் தேவன் ஒரு காரியத்தை எனக்கு உதவினார் பார்ப்பதற்கு. But here it says God shall take away his part. தேவன் அவனுடைய பங்கை எடுத்து போடுவார். Out of life. ஜீவன் ஜீவ புத்தகத்திலிருந்து. You know, and that gives us indication. இது ஒரு காரியத்தை உணர்த்துகிறது. It seems to me that there is this suggestion. இங்கு ஒரு ஆலோசனை சொல்லப்படுகிறது. There is this suggestion. அங்கு ஒரு ஆலோசனை சொல்லப்படுகிறதை பார்க்கிறேன். Yes. And that அது என்னவென்றால் that has to do with a part. அங்கு ஒரு பங்கு ஒருவனால் செய்யப்பட வேண்டும். That has to do with a part. ஒரு பங்கை ஒருவன் செய்ய வேண்டும். Yes. அங்கு ஒரு பங்கை குறித்து பேசுகிறது. And that part is his அந்த பங்கு அவனுடைய பங்கு. Yes.
I will remove his part from the book of life. ஜீவ புத்தகத்திலிருந்து அவனுடைய பங்கை நான் எடுத்து போடுவேன். Yes. His அவனுடைய பங்கு. The Lord's God தேவன் சொல்கிறார். God says he will remove or take away his part from the book of life. ஜீவ புத்தகத்திலிருந்து எடுத்து போடுவார் என்று சொல்கிறார். Yes. So there is a ஒரு பங்கு இருக்கிறது. Which God is expecting of His people. தன்னுடைய ஜனங்களிலிருந்து தேவன் அதை எதிர்பார்க்கிறார். Yes, which is to be in the book of life. அது ஜீவ புத்தகத்திலே இருக்கிறது. You know, but the Lord says that part will I remove. அந்த பங்கை நான் எடுத்து போடுவேன் என்று தேவன் சொல்கிறார். Please listen. கவனமாய் கேளுங்கள். It's not easy to understand. இதை புரிந்து கொள்வது கடினம்தான். Yes, but if you are keen and desirous, yield yourself to the Holy Spirit, who could open our eyes. ஆனால் இது அறிய வேண்டும் என்கிற வாஞ்சையோடு கூட ஆவியானவருக்கு திறந்திருந்தால் தேவன் உதவி செய்வார். Now, what is the suggestion when it says His part? அவருடைய பங்கு எடுக்கப்படும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? You know, will be taken away from the book. ஜீவ புத்தகத்திலிருந்து எடுத்து போடப்படும். Yes, that suggests. ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. You know. That some have not gone on with that இந்த ஜீவனோடு கூட சிலர் தொடர்ந்து பிரயாணிக்கவில்லை என்று சொல்கிறது. Yes. As we heard a while back, போல இப்பொழுது we are to cooperate with this life. இந்த கூட நாம் ஒத்துழைக்க வேண்டும். This life has its own way. இந்த ஜீவன் தன் வழியை கொண்டிருக்கிறது. This life is not going to bend to our ways. இந்த ஜீவனானது நம்முடைய வழிகளுக்கு வராது. It has got its own way. அது தன்னுடைய சொந்த வழியை கொண்டிருக்கிறது. It has got its own laws. அது தன்னுடைய நியதிகளை கொண்டிருக்கிறது. It goes அந்த வழியில் தான் அது செல்லும். We need to yield to that. அந்த வழிக்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். So what this would suggest to us? ஆகவே இது என்ன சொல்கிறது எனில், some have not gone on with life the way the life will take them. ஜீவன் எந்த இடத்திற்கு எடுத்து செல்கிறதோ அந்த வழிக்கு சிலர் அதோடு கூட பிரவேசிக்கவில்லை என்று சொல்கிறது. Amen. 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 Not cooperating அந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்கவில்லை. Not gone on with the life கூட செல்லவில்லை. Which they have அவர்கள் பெற்ற ஜீவனோடு கூட அவர்கள் செல்லவில்லை. God has given them தேவன் அவர்களுக்கு அந்த ஜீவனை கொடுத்திருக்கிறார். Called according to his தீர்மானத்தோடு அழைக்கப்பட்டவர்கள். Saved according to his அவருடைய தீர்மானத்தோடு கூட ரட்சிக்கப்பட்டவர்கள். The life of the son is coming to them. ஜீவன் அவர்களுக்குள்ளாக வந்திருக்கிறது. And they are to go on in cooperation with that அந்த ஜீவனோடு கூட ஒத்துழைத்து போக வேண்டியதாக இருந்தது. But they were unwilling from their part to cooperate with ஆனால் அவர்கள் மனம் இல்லாமல் அவர்களுடைய பங்கிற்கு அவர்கள் ஒத்துழைக்கவில்லை. Therefore that part will be taken. ஆகவே அந்த பங்கு அவர்களிடம் எடுத்து போடப்படும். They have not come to that realm and place to cooperate with that life they அவர்கள் பெற்ற அந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க வேண்டிய அந்த இடத்திற்கு அவர்கள் வரவே இல்லை. They were not willing to go on to that place where their life was intended to bring அந்த ஜீவன் அவர்களை எங்கே கொண்டு வர விரும்பியதோ அந்த இடத்திற்கு அவர்கள் வருவதற்கு தங்களை ஒப்புக் கொடுக்கவில்லை. They have stopped அவர்கள் short of their part in this இந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க வேண்டியதிலே அவர்கள் குறைவுபட்டார்கள் என்று சொல்கிறேன். Yes, they stopped அவர்கள் குறைவுபட்டார்கள். And therefore their part is அவர்களுடைய பங்கு அவருடைய பங்கு நீக்கப்பட்டது. From the book ஜீவ புத்தகத்திலிருந்து it is not recognized அது அங்கீகரிக்கப்படவில்லை. It is not seen in the book அந்த ஜீவ புத்தகத்தில் அது காணப்படவும் இல்லை. That is அது எடுக்கப்பட்டு விட்டது. That part is lost அந்த ஜீவன் அந்த பங்கு yes காணாமல் போய்விட்டது. What God had intended for them is அவர்களுக்கு தேவன் எதை வைத்திருந்தாரோ அது இழந்து போய்விடப்பட்டது. தேவஜனங்களே, கவனமாய் கேளுங்கள். It is not just possible to cut across that இந்த ஜீவனை இரண்டாக வெட்ட முடியாது. So that life is arrested அந்த ஜீவன் மரித்து போகும்படியாக அதை நாம் வெட்ட முடியாது. You know, without loss in our lives. நம்முடைய
ஜீவனுக்கு நம்முடைய வாழ்விற்கு நஷ்டம் ஏற்படுத்தாத வகையிலே நாம் அதை செய்ய முடியாது. It is not possible to cut across that life without arresting this. இந்த ஜீவனை நாம் without loss இந்த ஜீவனை நாம் இழக்காமல் அதற்கு நாம் இழப்பு கொண்டு வர முடியாது. The result is that there is going to be an arresting and a stopping of this life. இதனுடைய விளைவு என்னவென்றால் அந்த பெற்றுக்கொண்டதான ஜீவன் வளர்கிறதிலிருந்து நின்று போய் விடுகிறது, முன்னேற முடியாமல் நின்று போய் விடுகிறது, தடை செய்யப்படுகிறது. We cannot go into the fullness in Christ. கிறிஸ்துவுக்குள்ளாக முழு நிறைவில் நாம் போக முடியாது. We cannot go into the end purpose of தேவனுடைய அந்த கடைசி நோக்கத்திற்கு செல்ல முடியாது. We cannot move on to the full expression of the life of the Son. குருமாரனுடைய அந்த ஜீவனுடைய முழு நிறைவுக்கு நாம் வர முடியாது. If we are not cooperating with this life, but we keep arresting, hindering, stopping this life. அப்படியாக நாம் தொடர்ந்து இந்த ஜீவனை நாம் தடுத்து கொண்டே இருந்தால், நிறுத்தி கொண்டே இருந்தால் இந்த நிலைமைக்கு நாம் வரவே முடியாது. Please listen very ஆகவே தயவு செய்து கவனமாக கேளுங்கள். We may miss the நாம் அந்த பங்கை இழக்க கூடும். That was meant to be from our side. நம்முடைய பங்கிலிருந்து எதை நாம் செய்ய வேண்டுமோ அதை இழக்க கூடும். What I am supposed நான் எதை பெற வேண்டுமோ, contribute நான் செய்ய வேண்டுமோ, cooperate ஒத்துழைக்க வேண்டுமோ, given ஒப்புக்கொடுக்க வேண்டுமோ, கீழ்ப்படிய வேண்டுமோ, that part will be taken away from the அந்த பகுதியானது பங்கானது ஜீவ புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டு போடும். Yes. We miss that. அந்த பங்கை நாம் இழப்போம். That was meant நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த பகுதி இழப்போம். Because we have stopped yielding to this life. நாம் இந்த ஜீவனை தடுத்தால் அப்படி நடக்கும். Yes. And remember. ஒன்று சொல்லுங்கள். That is quite just. இது நியாயம் தானே? Isn't it? You don't நீங்கள் படிக்கவில்லை. You don't நீங்கள் தயார் செய்யவில்லை. And when you நீங்கள் தோற்று போனால் can you நீங்கள் அதுவத்தை அடைய முடியுமா? The teacher had taught you. வாத்தியார் சொல்லி கொடுத்திருக்கிறார். Given you enough time to உங்களுக்கு நேரம் அதிகம் கொடுக்கப்பட்டது. You never did anything. ஒண்ணுமே நீங்க செய்யவில்லை. Your part you didn't do. நீங்க செய்யவில்லை. Yes or no? உண்மைதானே? So will your part be seen? நீ உங்களுடைய பங்கு அங்க கிடைக்குமா? கிடைக்காது. Why you failed? ஏன் தோற்று போனீர்கள்? Why you came short? ஏன் குறைவுபட்டீர்கள்? Is because your part was ஏனால் உங்களுடைய பங்கு அங்க இல்லை. உங்களுடைய பங்கு செய்யவில்லை. Yes, that part was அந்த missing. அந்த பங்கு இல்லை, காணப்படவில்லை. We face it in the natural so much. உங்களுடைய உலக பிரகாரம் பான காரியங்களிலே அதை தெரிவீர்கள். But when it comes to spiritual. ஆனால் grace of தேவனுடைய கிருபை. God தேவன் நல்லவர். I want to tell you. This is written in இப்படியாக தேவ வசனத்திலே பார்க்கிறோம். Yes. You and I நீங்களும் நானும் we never merited this salvation. இந்த ஜீவனுக்கு நாம் பாத்திரவான்கள் அல்ல. But grace brought ஆனால் கிருபை அங்கு நம்மை கொண்டு வந்தது. But now ஆனால் இப்பொழுது இந்த கிருபை is to bring us to a place of denying worldly உலக இச்சைகளை வெறுக்கும் இடத்திற்கு இந்த கிருபை நம்மை கொண்டு வருகிறது. Yes. But you want to be one. ஆனால் உலகத்தோடு கூட ஒன்றாக இருக்க விரும்புகிறீர்கள். You want to enjoy like the people. உலகத்தின் ஜனங்களை போல நீங்கள் ஆசை ஆசைகளை நீங்கள் பாவ சந்தோஷங்களை வெறுக்கவில்லை. All the time on the earth for the things that you want to indulge yourself. உங்களுக்காக நீங்கள் உல்லாசமாக இந்த உலகத்திலே வாழ விரும்புகிறீர்கள். Brothers and sisters, I want to tell you, we have to do with the living God. நாம் ஜீவனுள்ள தேவனோடு கூட கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என் தேவ ஜனங்களே. God has been speaking this to us over many weeks. பல வாரங்களாக இதை தேவன் நம்மோடு கூட பேசிக்கொண்டு வருகிறார். It is with the living God we have to do. இந்த ஜீவனுள்ள தேவனோடு கூட தான் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். Yes. And I can say this, brothers. ஆகவே என் தேவ ஜனங்களே, நான் சொல்கிறேன். With great conviction in my heart. என் இதயத்திலே மிகப்பெரிய அறிக்கை. Because this is applicable to me. எனக்கும் இது பொருந்துகிறதா இருக்கிறதை சொல்கிறேன். Yes. Is perfectly reasonable. தேவனுக்கு இது நியாயம் நியாயப்படக்கூடிய காரியம்தான். How can there be a full expression of life when I am not willing? நான் மனமுவந்து காணப்படவில்லை என்றால் முழு நிறைவினுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும்? Do you think God is going to pull me? தேவன் அங்கே என்னை இழுத்து செல்வாரோ?
The Lord Jesus Christ always said, if any man will. Yesu kanadu eppozhudhum sonnar, oruvan manamum vandal. If you hear my voice. Sathathai kettal. If you neengal viruminal. If you are neengal enna pinpatta viruminal. He never forced. Avar yaarayum kattayapaduthavillai. He told his very disciples. Thanudaiya seethargalukke sonnar appadi. You also want to go. Neengal poi vida manada irukkireergalo. That is the Lord of the. Adhan vedathin devan. So may God help. Agave devan udavi seiyattum namakku. I know that quite a lot of believers who have stopped there. Anega viswasigal anga nindru poi vittargal. Their life is arrested. Avargalude jeevan nindru poi vittathu. They may be in avargal indha veettilum irukkalam. They may be coming every ovvoru night kalam indha deva veettil varalam. But their life is arrested. Anal jeevan nindru poi vittathu. The life is and the jeevanude kaigal kattapattu vittathu. It is adu nindru poi vittathu. They are not avargal munneravillai yenendru theriyuma. They are not cooperating with and the jeevanodu kuda avargal ottilaikkavillai. It's not coming for meeting alone. It's not reading the Bible alone. Bible vaasippadho. It is not just listening to the devotion alone. Dhyanathai ketpadho. This is cooperating with this life of the Son within us. அப்படியாக இல்ல நாம் நமக்குள்ளாக இருக்கிற அந்த குமாரனுடைய தேவனோடு ஒரு ஒத்துழைக்க வேண்டும். சாத்த செய்யுகனமிரிக்குமே. இது நம்முடைய பொறுப்பாகும். Some people bring the diary. டைரி கொண்டு வருகிறார்கள். They don't write. அவர்கள் எழுதுகிறதே இல்லை. Then why do you எதற்காக கொண்டு வந்திருக்கிறீர்கள்? And if நீங்கள் எழுதினாலும் are you drawing? ஏதோ ஒரு படம் வரைகிறீர்களா? Or you're writing one. இல்ல விட்டால் ஒரு வேத வசனம் எழுதுகிறீர்களா? I have referred only two scriptures. ரெண்டு வசனம் தான் இன்னைக்கு சொன்னார்கள் என்று சொல்வீர்களா? That's all you heard. It's ஆகவே இந்த வேளை வந்து விட்டது. To get out of this இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையிலிருந்து நாம் புறப்பே வருவோம். To become real and cooperate with the life of the Son that is given to us as a gift. ஒரு இலவசமான கிருபையாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஜீவனுள்ள அந்த குமாரனுடைய ஜீவனுக்கு நாம் ஒத்துழைப்போம். And I say this with conviction. ஆகவே இதயத்தில் நான் ஒரு உணர்த்தலோடு சொல்கிறேன். I'm not condemning anyone. நான் யாரையும் நியாயம் தீர்க்கவில்லை. But I say this with a real burden in my. நான் உண்மையான பாரத்தோடு கூட நான் சொல்கிறேன். Some are not going on. சிலர் இன்னும் முன்னேறவில்லை. They're stopped. அவர்கள் நின்று போய்விட்டார்கள். Some எங்கோ நின்று போய்விட்டார்கள். They come to a standstill. அவர்கள் ஒரே இடத்தில் நிற்கிறவர்களாக மாறி போய் விட்டார்கள். They are not growing. அவர்கள் வளரவில்லை. They are not developing. அவர்கள் முன்னேறவில்லை. There is no increase. எந்த ஒரு பெருக்கமும் இல்லை. May God தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். For some reason or another. ஏதோ ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் நின்று போய்விட்டார்கள். There is no progress. ஒரு முன்னேற்றமும் இல்லை. உணர்ந்து கொள்ளுங்கள். We cannot blame anybody. நாம் யாரையும் அதற்காக பழி சொல்ல முடியாது. You cannot blame any member of this இந்த சபையினுடைய ஒரு உறுப்பினரை கூட சொல்ல முடியாது. Or whichever body of believers you belong எந்த ஐக்கியத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட யாரையும் பழி போட முடியாது. I am responsible if I've stopped moving. நான் முன்னேற தவறினால் அதற்கு நான் தான் பொறுப்பாளியாக இருப்பேன். I have arrested this life somewhere. நான் ஏதோ ஒரு இடத்தில் இந்த ஜீவனை நிறுத்தி விட்டேன். கைகளை கட்டி விட்டேன். I have checked this life somewhere. இந்த ஜீவனை கைகளை காலை நான் கட்டி விட்டேன் ஏதோ ஒரு இடத்தில். I have hindered this life somewhere. இந்த ஜீவனை நான் நிறுத்தி விட்டேன் தடுத்து விட்டேன். I have not given myself to the action of the divine life. எனக்குள்ளாக இருக்கிற அந்த தெய்வீக ஜீவனுக்கு நான் ஒப்பு கொடுக்கவில்லை. ஏதோ ஒரு இடத்தில் ஒப்பு கொடுக்கவில்லை. I am not cooperating with this. இந்த ஜீவனோடு கூட நான் ஒத்துழைக்கவில்லை. I am not willing to go the way of this life. இந்த ஜீவனுடைய வழியிலே செல்வதற்கு நான் மனம் வந்து காணப்படவில்லை. I want my way. ஆனால் எனக்கு என் வழி தான் முக்கியம். And I want the life to come my way. அந்த ஜீவன் என் வழியில் வர விரும்புகிறேன். It is not negotiable. அது அப்படியாக பேரம் பேச முடியாது. தயவு செய்து God loves you in தேவன் உங்களை என்னும் நேசிக்கிறார். He saved us with a ஒரு தீர்மானத்தோடு கூட நம்மை இரட்சித்திருக்கிறார். Please check your தேவன் ஜனங்களை நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். Are you going on? நீங்கள் முன்னேறுகிறீர்களா? Are you நீங்கள் வளர்கிறீர்களா?
Is this a progression? I am not here to measure. Every one of us here. But it is God who. தேவனே உங்களை அளவிடுவார். It is God who would. தேவனே நம்மை காண்பார். We have to do with. நான் ஜீவனில் தேவனோடு கூட செய்ய வேண்டும். You know, it's very easy to live before. மனிதனுக்கு முன்பாக வாழ்வது மிக எளிதுதான். You know, you can please our. நம்முடைய அதிகாரியை நாம் சந்தோஷப்படுத்தலாம். You know, doing this. இதை செய்து அதை செய்து. And they can have a high opinion. உங்களை குறித்து நன்றாக ஒரு கருத்து வைத்திருக்கலாம். You know, இது முடியும் தான். Inwardly you are not happy. உள்ளாக சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் வெளிப்புறமாக உங்கள் எஜமானை சந்தோஷப்படுத்தலாம். Because you're concerned about many things, your increment, your, you know, this, that. உங்களை பண உயர்வுக்காக ஊதிய உயர்வுக்காக நீங்கள் செய்யலாம் அப்படி. You can outwardly be given therefore. ஆகவே புறமாக ஒப்புக் கொடுக்கலாம். Yes. But with ஆனால் தேவனோடு கூட it is not அது போதாது. பாஹரி ரூப் சே நாட் இன் வெளிப்புறமாக போதாது. He looks at தேவன் நம் இருதயத்தை பார்க்கிறவர். You know, that's why we see that this life has its own laws. அதனால இந்த ஜீவனுக்கு தன்னுடைய சொந்த பிரமாணங்கள் உண்டு. Yes. It has its own. அது தன்னுடைய சொந்த வழியை கொண்டிருக்கிறது. We have to do with the living. நாம் ஜீவனில் தேவனோடு கூட நடக்க வேண்டும். You know, the resurrection life wants to work. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்மோடு கூட கிரியை செய்ய விரும்புகிறது. You know, he wants this life to increase. இந்த ஜீவன் பெருக விரும்புகிறார். He wants this principle of resurrection to work in my life. என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த ஜீவனுள்ள உயிர்த்தெழுதலின் வல்லமை கிரியை செய்ய தேவன் விரும்புகிறார். Now let me just bring another way this very இதை இன்னொரு வழியில் நான் சொல்ல விரும்புகிறேன். You know, suppose there are some who are going on தேவனோடு கூட முன்னேறுகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். They are paying அவர்கள் விலைக்கிரயம் செலுத்துகிறார்கள். They are paying அவர்கள் மிகப்பெரிய விலைக்கிரயம் செலுத்துகிறார்கள். Yes. They want to go the way of ஜீவனுடைய வழியில் செல்ல விரும்புகிறார்கள். They want to obey the spirit of God. ஆவியை கீழ்ப்படிய விரும்புகிறார்கள். ஆவிக்கு கீழ்ப்படிய விரும்புகிறார்கள். They are separating themselves. தன்னை தாங்களே அவர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். From the world. உலகத்திலிருந்து பிரிக்கிறார்கள். From many காரியங்களில் இருந்தும் தங்களை பிரிக்கிறார்கள். Allowing the word to divide between the soul and the spirit. ஆவியையும் ஆத்மாவையும் பிரிக்க வேதவசனத்தை வழிவிடுகிறார்கள். They are willing to go through those painful processes. தங்களுடைய வாழ்க்கையில் இந்த வேதனை நிறைந்த கிரியையை அனுமதிக்கிறார்கள். And the other side, there are those who do not pay. எந்த விலைக்கிரயம் செலுத்தாதவர்கள் இருக்கிறார்கள். Enjoying உலகத்தை சந்தோஷமாக அனுபவித்து enjoying the self. சுயத்தை அனுபவித்து enjoying everybody around எல்லாத்தையும் அனுபவித்து and what do you think that both the company will come to the same இரண்டு பேரும் ஒரே இடத்திற்கு வர முடியும் என்று நினைக்கிறீர்களோ என்ன நினைக்கிறீர்கள் it doesn't matter என்ன நடந்தாலும் பரவாயில்லை you lived the fullest of your soul ran no separation nothing no overcoming life You know, you indulge in sin and the world and everything to satisfy your soul. There's one bunch of people like that, another small bunch of people working hard, yielding themselves, going through painful death and, you know, experience a rejection, you know, everything in their life and paying that price. ஒரு பக்கம் ஆத்மாவினால் உணர்த்தப்பட்டு உந்தப்பட்டு தங்கள் இச்சத்தின்படி வாழ்கிற ஜனங்கள் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஆவியினால் ஏவப்பட்டு தங்களுக்கு தாங்களே மறித்து அந்த பிரிவை கொண்டிருந்த ஜனங்கள் விலைக்கிரயம் செலுத்தியிருக்கிறவர்கள் ஒரு பக்கம் இரண்டு ஜனங்கள் காணப்படுகிறார்கள் என்று பாருங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இப்பொழுது இரண்டு பேரும் ஒரே இடத்திற்கு வர முடியுமா Beloved சத்தமாக சொல்லுங்கள் வரவே முடியாது அது முடியவே முடியாது சாத்தியமில்லை What
One who doesn't care about overcoming. And the jam kolladai kudutte kavale kolladavan. One is paying all the price to overcome. Unnoru jam kolluvaradhukku ella vilai kriyam seluthukiravan. And at the end both are sitting in the throne. Mudivile irandu perum singhasanathile ukkara mudiyuma? Ah, abhi bol. Ippozhudhu solugireergal. Illa endru. Ippozhudhu solugireergal. இதுதான் மிக முக்கியம். When I said both are sitting in the throne, then we understand. சிங்காசனம் என்று சொன்னபொழுது உங்களுக்கு புரிகிறது. Until then grace be here. God அதுவரையில் கிருபை தேவன் நல்லவர். How can we go to two different? நாம் எப்படி இரண்டு இடத்துக்கு செல்வோம்? He is also child of God. He is also child. இவனும் தேவன் பிள்ளைதான், அவனும் தேவ பிள்ளைதான் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். Both cannot sit in the same. இரண்டு பேரும் ஒரே சிங்காசனத்தில் அமர முடியாது. See, we see a generosity working among believers that it doesn't matter. Finally, God is. அதே விசுவாசிகள் மிக பெருந்தன்மையாக சொல்கிறார்கள். எல்லாம் நாம் எல்லாம் அவருவோம் என்று சொல்கிறார்கள். But the same God says that His part will be removed from the book of life. அவனுடைய பங்கு எடுக்கப்பட்டு போகும். I neglect life. ஜீவனை உதாசீனப்படுத்தினேன். I reject the way. தேவனுடைய வழியை உதாசீனப்படுத்தினேன். I don't care for the way of life. தேவனுடைய வழிக்கு நான் கவலைப்படவில்லை. It's my way that matters. It's my will that matters. எனக்கு என் சித்தம் தான் முக்கியம். It is my liking and dislike that matters. என்னுடைய விருப்பு வெறுப்பு தான் முக்கியம். And இறுதியாக both are sitting. இரண்டு பேரும் ஒன்றாக அமர்கிறார்களோ? My dear brothers and sisters, ஜனங்களே, God has written us in His book of தேவன் life. நம்மை ஜீவ புத்தகத்தில் நம்மை எழுதி இருக்கிறார். ஜீவன் புத்தகமே தேவன் நம்மை ஜீவ புத்தகத்தில் எழுதி இருக்கிறார். God has written us in His book of life. தேவன் ஜீவ புத்தகத்தில் தேவன் நம்மை எழுதி இருக்கிறார். Yes. For some great end in the Son. குமாரனிலே மிகப்பெரிய ஒரு இலக்கை அடையும்படியாக. Yes. It is to this end our names are written. அந்த இலக்கை அடையும்படியாக நம் நாமங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. It is that fullness of life that He has written our name in the book of life. ஜீவ புத்தகத்திலே முழு நிறைவை அடையும் ஜீவனுக்காக நம் நாமங்கள் எழுதியிருக்கிறார். And what the scripture says is that we may miss it. வேதம் சொல்கிறது அதை நாம் இழந்து போக கூடும். That part may miss. அந்த பங்கு இழக்கப்பட்டு போகலாம். Miss it. I am not saying that we will miss eternal life. நித்திய ஜீவனை இழப்போம் என்று நான் சொல்லவில்லை. Yes. ஆனால் you will miss that part. அந்த பங்கை இழந்து போவீர்கள். That அந்த unto which God has எந்த இலக்கிற்கு திருமணத்தோடு கூட உங்களை ரட்சித்தாரோ அந்த இலக்கை இழந்து போகக்கூடும். We may miss that purpose. அந்த திருமணத்தை இழந்து போவீர்கள். That intended அந்த நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை இழந்து போவீர்கள். Where God wants to bring எங்க தேவன் நம்மை கொண்டு வர விரும்புகிறாரோ for which He has written our name in the நோக்கத்தோடு கூட நம் நாமத்தை ஜீவ புத்தகத்தில் எழுதி இருக்கிறாரோ அது இழக்கப்பட்டு போகலாம். That அந்த பங்கு அந்த பங்கு நீக்கப்பட்டு போகும். Yes. And therefore my brothers ஆகவே தேவ ஜனங்களே கவனமாய் கேளுங்கள். It is important to go on with this. இந்த ஜீவனோடு கூட நாம் செல்ல வேண்டியது மிக முக்கியம். We need to cooperate with இந்த this. இந்த ஜீவனோடு கூட நாம் ஒத்துழைக்க வேண்டும். We need to yield ourselves to this resurrection life to work. இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்மோடு கூட கிரியை செய்ய நாம் ஒத்துழைத்தே ஆக வேண்டும். We need to go the way of the resurrection life. ஜீவனுள்ள உயிர்த்தெழுதலினுடைய வல்லமையின் வழியில் நாம் செல்ல வேண்டும். When this resurrection life will bring us to places of death, remember that death is not the end. There is a resurrection to which He will bring us in those areas. உயிர்த்தெழுதல் வல்லமையானது நம்மை மரணம் கொள்கிற இடத்திற்கு கொண்டு வரும் பொழுது அந்த மரணம் முடிவல்ல, அந்த இடத்திலே உயிர்த்தெழுதல் வல்லமை மறுபடியும் நம்மை எழுப்புகிறது என்பதை பாருங்கள். Yes. Yes. Oh my God. ஆகவே தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். Now we see this reflected in the karyamanadi in the book of revelation velippadathina visheshathile velippadathapattirukkirathu. When we turn to the book of revelation, the first part of the book of revelation mudhal pagudiyile velippadathina vishesha puthagathile chapter 1 am adhigarathile and verse 8 we read it last week 18th vathanathai nam vaasithom. Yes.
The Lord introduces Devan himself. He presents himself saying, I am he that liveth. In other words, other translation puts it, I am the living one. I became dead, I am alive forevermore. So he presents himself, and in that way, he presents himself in that very character. You know, in that particular feature of the life. You know, wherein he says, I am he that liveth. Yes. Whereby he says, this life is marked by life. And there is no end to this. In the Jivananade, Jivanal Adayala Pertha Mudive Illa and Retane Soligra. And there he presents himself in the midst of the Apriaga Tanudi, Tane Tane, Sabin Matil Velipertigra. He says, I am he that Nane, we wrote recover in the Soligra. And was dead. And behold, I am alive forevermore. Hallelujah. Amen. He presents himself in the midst of the church as one who is alive and liveth forevermore. That is how he presents himself to the church. And in the light of this life, he is dealing with the church. Yes. Amen. Amen. I am he that liveth. And liveth forevermore. And in the light Adhan of that, he is presenting himself to the churches. Yes. I was dead. But now I am alive. Alive forevermore. Now it is in the light of this. That the letters were written to these churches. We have heard many messages concerning this. But let's be open to some input from the Holy Spirit. Yes. When you analyze these churches, we see the troubles in these churches. Yes. Whether it was this problem or that problem. Or the other problem. There were many problems. Undoubtedly. In all these churches. And we can give all these problems and troubles a name. But when you tabulate them and put them into a list, you will come to one explanation. It all talks about one problem. Yes. It all tells about or points towards one problem or one struggle. Whether it is this thing, or that thing, or the other thing. It all speaks about one thing. Yes. They all came to arrest this thing. Yes. Whether it is this or that or the other thing, finally, all these problems came in for one thing, and that is to arrest this life. To hinder this life. To stop this life from progressing. In other words, what the Lord was saying was, the trouble with you.
is not this. Or that. And the other thing. The trouble is. That you have not gone on. நீங்கள் முன்னேறவில்லை. தொடர்ந்து என்னோடு கூட முன்னேறவில்லை. The trouble is that you have not gone on. நீங்கள் தொடர்ந்து முன்னேறவில்லை. That life has been checked. அந்த ஜீவன் நின்று போய்விட்டது. That life has been stopped. அந்த ஜீவன் தடுத்து நிறுத்தப்பட்டது. That has been arrested. அது கைகால் கட்டப்பட்டது. As much as this is true. அது எவ்வளவு உண்மையோ. What you have really நீங்கள் செய்தது உண்மையாகவே செய்தது. You have allowed those things which are against this life to come. இந்த ஜீவனுக்கு எதிரான காரியங்களை நீங்கள் வரவிட்டது உண்மைதான். Yes. That's what happened in reality. அதுதான் உண்மையிலே நடந்தது. You have allowed that which is opposite to this life. இந்த ஜீவனுக்கு எதிரான காரியங்களை நீங்கள் வரவிட்டீர்கள். In other words. இன்னொரு வார்த்தையிலே The Lord says, "Devan solugirar, you have given place to. Ningal pisasukku idam koduthu vittirgal endru solugirar. You have given place to yourself. Ungalude aathmaavukkum seyathirkkum vali koduthu vittirgal endru solugirar. That is the trouble. Not this, that, and the other thing. Iduvo, aduvo, vera eduvo alla. But it's not this thing or that. Indha kaaryam, andha kaaryam, vera endha kaaryamum alla. But you have arrested. Ningal indha jeevanai thadai seidhu vittirgal. You have stopped. Indha jeevanai niruthi vittirgal. You have allowed Satan. You have allowed the self. நீங்கள் சுயத்தையும் பிசாசையும் உள்ளே வரவிட்டீர்கள். So we see the Lord dealing with this. ஆகவே சபைகளை இந்த சபைகளை தேவன் நியாயம் தீர்க்கிறார். According to the law of life in himself. தனக்குள்ளாக இருக்கிற ஆவியின் அந்த ஜீவ பிரமாணத்தின்படி செய்கிறார். Yes. And he points out அவர்களுக்கு அவர் குறிப்பாக உணர்த்துகிறார். That there is this and that. இது அது இருந்தாலும் and the other thing. வேறு இருந்தாலும் That he does not approve in the churches. அவர் அங்கீகரிக்க முடியாத காரியங்களை சொன்னாலும் He says I don't இதை நான் அங்கீகரிக்கவில்லை என்று சொல்கிறார். Because these things have hindered that life you are called to manifest as my என்னுடைய சபையாக நீங்கள் எந்த ஜீவனை வெளிப்படுத்த அழைக்கப்பட்டீர்களோ முன்னேற வேண்டும் ஆனால் அப்படி செய்யவில்லை That's why the Lord says to ஆகவே தான் இந்த சபைகளுக்கு தேவன் சொல்லுகிறார் to him that overcome ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ to one he says I will give you the tree of life நான் அந்த ஜீவனை கொடுப்பேன் to another he says be thou faithful unto death மரணத்தில் வரை விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு and I will give thee a crown of ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் tree of life crown ஜீவ விருட்சத்தை கொடுப்பேன் ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் amen is a matter இது ஜீவனுடைய காரியம் is a matter ஜீவனுடைய காரியம் Church, you have been called to express my life. That is the testimony. சபையே என்னுடைய ஜீவனை வெளிப்படுத்தப்பட்ட நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். The testimony is that I am alive evermore. The testimony is I have brought everything of darkness and the consequences of sin. I've judged them. I've removed them. Now you are here to express my life in all fullness. சாத்தானையும் அந்த பாவத்தையும் பாவத்துனிய விளைவையும் நான் நியாயந்தீர்த்து தள்ளிவிட்டேன் இப்பொழுது நீ அந்த ஜீவனுடைய முழு அளவை வெளிப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறாய் சபையே yes amen the real issue for the churches was the issue of life ஜீவன் தான் பிரச்சனை ஜீவன் வெளிப்படாதது தான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை என்று தேவன் சொல்கிறார் it was the issue அது ஜீவனுடைய பிரச்சனை Hereby இதன் மூலம் உங்களுக்கு தெரியும் that God is தேவன் நம்ம மத்தியில் இருக்கிறார் the heart goes before you நமக்கு முன்பாக செல்கிறார் dear brothers என் தேவ ஜனங்களே God is calling us to cooperate with இந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க நாம் தேவன் நம்மை அழைக்கிறார் within us and as a body of அப்படியாக ஒரு சபையாக as his church சபையாக விசுவாசிகளாகையா body of believers in this place விசுவாசிகளாக இந்த இடத்திலே we are called to cooperate with this இந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் lord says I will remove his part from இந்த புத்தகத்திலிருந்து அவருடைய பங்கை நான் எடுத்து போடுவேன் என்று தேவன் சொல்கிறார் you know remember our names are included in this book இந்த ஜீவ
For that full expression of the life of the Son. குமாரனுடைய ஜீவன் முழுமையாக வெளிப்பட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு கூட ஜீவ புத்தகத்தில் நம்முடைய நாமங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. The names have been அந்த நாமங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆனால் இல்லை என்றால் His part அவருடைய பங்கு எடுக்கப்பட்டு விடும். Now that's a very important இது மிக முக்கியமான ஒரு காரியம் நமக்கு. You know, saints of God, Satan has multitude of ways and means. சாத்தானுக்கு பலவித வழிகள் உண்டு. You know, multitude of திரளான வழிகள் உண்டு. Multitude of பலவிதமான செயல்பாடுகள் உண்டு. By which he achieves his end. அவனுடைய நோக்கத்தை அதன் மூலமாக அவன் செயல்படுத்துகிறான். Listen carefully. கேளுங்கள். Satan has multitude of வழிகள் உண்டு. Multitude of திரளான ஊடகங்கள் உண்டு. By which he achieves his end. அவன் தன்னுடைய இலக்கை அதன் மூலம் அடைகிறான். When we look at the church in Ephesus, எபேசிய சபையை பார்க்கும் பொழுது, or when we look at other, இல்லாவிட்டால் மற்ற சபைகளை பார்க்கும் பொழுது, there are particular things mentioned by the Lord. தேவனால் சில குறிப்பான காரியங்கள் உணர்த்தப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. You have fallen from your first. நீங்கள் ஆதி அரும்பிலிருந்து கீழே விழுந்து விட்டீர்கள். You are dead, though you think you are. நீங்கள் ஜீவன் என்று நினைத்தாலும் மரித்திருக்கிறீர்கள். You know there are many things. அங்கு பல காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. In all these different letters. பல நிருபங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. Yes, particular things. குறிப்பான காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. But the issue is one. ஆனால் மறுபடியுமாக பிரச்சனை ஒன்றுதான். Yes. Whatever those reasons அந்த காரணங்கள் எதுவாக இருந்தாலும் whatever the way எந்த ஊடகமாக இருந்தாலும் the issue is again one ஒரே பிரச்சனை தான் ஒரு the life has been arrested அந்த ஜீவன் நின்று போய் விட்டது the testimony of Jesus is therefore no longer in the midst of God's people as தேவனுடைய ஜனங்களின் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவின் சாட்சி ஜீவனாக வெளிப்படவில்லை yes lot of things anega karyangal are going on kondirukirathu seyalpattu kondirukirathu but the testimony yesu krishnudeya saatchi is under arrest adu thadukapattu nirthapattu vittathu the testimony of jesus is under arrest yesu krishnudeya saatchi thaduthu nirthapattu vittathu many things are going on ala karyangal seyyapattu kondirukirathu but the testimony of christ is anal yesu krishnudeya saatchi thaduthu nirthapattu vittathu that was the trouble with this adu dhaan indha sabayinudeya prachaniyaga irundathu The purpose for which they existed, எதற்காக அவர்கள் இருந்தார்களோ, was for அது தோற்கடிக்கப்பட்டு விட்டது. The purpose for which they were raised up by the Lord, உயர்த்தெழுப்பட்டார்கள் எதன் நோக்கத்தோடு கூடவோ அந்த நோக்கம், having sent men like the apostle Paul, அந்த அப்போலானவர் கூட இருந்தார், you know, to Ephesus, காணப்பட்டார், laboring there for 3 years and more, மூன்று கண்ணீரோடு கூட உழைத்தார். Was all with one intention. ஒரே ஒரு நோக்கத்தோடு கூட தான். But that is for ஆனால் அது இப்பொழுது நிறைவேறவில்லை. You know, so the Lord had to say. ஆகவே தேவன் அவர்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருந்தது. He had to say to his own. தன்னுடைய ஜனங்களுக்கு அவர் சொன்னார். It's not a matter of whether you are doing a lot of work. நீங்கள் அநேக கிரியைகள் செய்வது முக்கியமல்ல. You know, look at what he says here. பாருங்கள். Under the angel of the church of Ephesus, write these things, saith he that holdeth 7 stars in his right hand, who walketh in the midst of the 7 golden candlesticks. He says, verse 2, I know thy works. இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எபேசு சபையின் சூதர்கள் எழுத வேண்டியது என்னவெனில், you have to do with the living God. ஜீவனுள்ள தேவனோடு கூட நாம் செய்ய வேண்டும். I know thy works. உங்களுடைய கிரியை எனக்கு தெரியும். I know thy labor. உடைய பொறுமை எனக்கு தெரியும். I know thy உடைய பிரயாசம் தெரியும். So it is not a matter of whether you are doing a lot of work. ஆகவே நீங்கள் நிறைய கிரியைகள் செய்வது முக்கியமல்ல. He says I know thy உடைய கிரியை எனக்கு தெரியும் என்று சொல்கிறார். It is not a matter of whether you are slogging, trudging, working hard, laboring. He says, I know. உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய கிரியை எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்கிறார்.
Maybe you are patiently going on. He says, I know thy patience. I also know this. You are bearing things. I know your patience. Look at what the Lord says here. And how that thou canst not bear them which are evil. Thou hast tried them and say they are apostles and are not, and has found them liars. அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நான் அறிந்திருக்கிறேன். I know that you cannot bear them who are evil. அந்த தீமை செய்கிறவர்களை தகித்துக் கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்பதை நான் I can see your keen sense of knowing what is right and wrong. எதை தீமை என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். Because you cannot bear them that are evil. இந்த தீமை செய்கிறவர்களை உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது. அப்படி இருக்கிறீர்கள், நல்லதுதான். So it's not a matter of whether we have developed a great sense of discernment about truth and evil. அதுவே நன்மை தீமை அறிய முடியும் என்கிற அந்த காரியமும் போதாது, அது முக்கியமல்ல. Yes. That you cannot see error. நீங்கள் தவறை பொறுத்துக் கொள்ள முடியாது. You can sense it and நீங்கள் அறிந்து உடனடியாக சொல்ல முடியும். Even if it's far off, you can say that's wrong. தூரமாக இருந்தாலும் தவறு என்று உங்களால் அறிய முடியும். That is unsound. அது சொல்லாமலே செய்யப்படுகிறது. According to God's word. தேவனுடைய மூலமாக. He says, I know. இது எல்லாம் எனக்கு தெரியும் என்று தேவன் சொல்கிறார். I know all about. அதை குறித்து எல்லாம் எனக்கு தெரியும். I know that you love. சத்தியத்தை நேசிக்கிறீர்கள் என்று தெரியும். You are concerned about sound நீங்கள் ஆரோக்கிய உபதேச வசனத்தை விரும்புகிறீர்கள் என்று தெரியும். எனக்கு தெரியும். என்ன சொல்கிறார்? அது போதாது என்று சொல்கிறார். எனக்கு தெரியும் உங்களுடைய பொறுமை. எனக்கு தெரியும் நான் ஜீவனுள்ள தேவன். நதிங் இஸ் ஹிடன் ஃப்ரம் என்னில் எதையும் மறைக்க முடியாது. You may be sincere. நன்றாக உழைக்கலாம். Hard working. கடினமாக உழைக்கலாம். You are patient. I know. But that is not enough. Amen. Is it not a word for you and me? இது உங்களுக்கும் எனக்குமான வார்த்தை இல்லையா? Is it not a word for his people in this hour? இந்த நாடிப்படுதிலே வாழ்கிற ஜனங்களுக்கு இந்த வார்த்தை இல்லையா? A God who says, I know. But he says, that is not enough, my son. How often we are happy. Sometimes with our labor. ஒரு பிரயாசமும் இல்லாமல். Sometimes with our patience. பொறுமையினால் இல்லாமல். Sometimes that we cannot bear error. நாம் தவறை தகித்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறோம் சில வேளைகளிலே. With our sense where we can say that this is wrong. நம்முடைய உணர்வின் நிமித்தமாக இது தவறு என்று உடனடியாக உணர்ந்து கொள்கிறோம். Remember, brothers. என் தேவ ஜனங்களை உணருங்கள். The Lord says that அது போதாது என்று தேவன் சொல்கிறார். You may live. நீங்கள் உழைக்கலாம். நீங்கள் கடினமாய் உழைக்கலாம். தேவன் சொல்கிறார், எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் கிரியை. என் மகனே தெரியும். But there is something that I ஆனால் ஒரு காரியத்தை நான் இழக்கிறேன். That's what the Lord says. தேவன் சொல்கிறார். But my son, I miss something. வாழ்க்கையில் ஒரு சில காரியத்தை இழக்கிறேன். And that absence. அந்த இழப்பு. There's something that I miss in your life. நான் பெற முடியாதது. Yes. And that something cannot be atoned by any other thing. அந்த ஒரு காரியம் வேறு எந்த காரியத்தினாலும் ஈடு செய்ய முடியாது. Amen. That cannot be substituted. அது வேறு எந்த காரியத்தினாலும் ஈடு செய்ய முடியாது. Nothing can be substituted. அதற்காக எந்த ஒரு காரியத்தையும் பொருத்தனை செய்ய கொடுக்க முடியாது.
Oh, may the Holy Spirit drive that into our hearts. அதே தேவன் நம்ம இதயத்திலே உள்ளாக எடுத்து செல்லட்டும். I'm going to close. நிறைவு செய்ய போகிறேன். All these things. இந்த எல்லா காரியங்களும் இருந்தாலும் All these things, after all. இந்த காரியங்கள் இருந்தாலும் Labor, patience, பொறுமை, discernment. You cannot bear நீங்கள் தவறுகளை பொறுக்க முடியாது. நன்மை தீமைகளை அறிகிறீர்கள். After all இது எல்லாம் இருந்தாலும் They are comparatively dead. ஒப்பிடப்படும் பொழுது இவைகள் எல்லாம் செத்து போன காரியங்களாக இருக்கிறது. அவருக்கு ஜீவன் தான் முக்கியம். Amen. He wants progression of this life in you. உங்களிலும் எனிலும் இந்த ஜீவன் வளர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். God is not looking for a death orthodoxy in அந்த மரணத்தை கொடுக்கிறதான அந்த அடிப்படை நியதிகள் தேவன் விரும்பவில்லை. God is not looking for a dead religiosity. நம்முடைய வாழ்க்கையிலே மரணத்தை கொடுக்கிறதான அந்த மதப்பிரகாரமான சடங்காச்சாரம் தேவனுக்கு தேவையில்லை. Is there a persistent deadness going on in your life? உங்களுடைய வாழ்க்கையிலே மரணம் தொடர்ந்து காணப்படுகிறதா? Simply because you will not give up your உங்களுடைய வழியை நீங்கள் கொடுக்காததின் நிமித்தம் நடக்கிறதா? Or you are afraid to give up? நீங்கள் விட பயப்படுகிறீர்களோ? There are some who are fearful சிலர் விட்டுவிடுவதற்கு பயப்படுகிறார்கள். But some are afraid of சிலர் விடுவதற்கு பயப்படுகிறார்கள். Some will not சிலர் விடாமல் இருக்கிறார்கள். Give விடாமல் இருக்கிறார்கள். தங்களுடைய வழியை விடாமல். There are some who are afraid to give up. சிலர் தங்களுடைய வழியை விடுவதற்கு பயப்படுகிறார்கள். Yes. ஆனால் உணர்ந்து கொள்ளுங்கள். There is no life. அதிலே எந்த ஒரு ஜீவனும் இல்லை. அந்த மண்டலத்திலே ஜீவன் இல்லை. This is the question. இதுதான் தேவன் கேள்வி கேட்கிறார். He is challenging everything. நாம் எல்லோரையும் எல்லா காரியங்களையும் You know, he is challenging everything in the church as we look at the book of Revelation chapter 2 and 3. வெளிப்படுத்தின விசாவ 2 3 லே காண்கிற எல்லா காரியங்களையும் கொண்டு தேவன் சபையை கேட்கிறார். He is challenging everything in view of life. ஜீவனை மையமாக வைத்து கேள்வி கேட்கிறார். Yes. In view of ஜீவனை வைத்து கேள்வி கேட்கிறார். ஏனெனில் Hereby we இதன் மூலமாக தான் நாம் அறிவோம் the living God ஜீவனுள்ள தேவன் நம் மத்தியில் இருக்கிறார். This is the testimony. இதுதான் கிறிஸ்துவினுடைய சாட்சி. Yes. Life ஜீவன் was life is in him. அவரில் இருக்கிற ஜீவன். Life is in him alone. ஜீவன் அவரில் தான் இருக்கிறது. அவர்தான் ஜீவன். As he says, I am alive. ஆகவே நான் உயிரோடு இருக்கிறேன். I was dead. என்று சொல்கிறார். But I live for. ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். Yes. So I want to close. ஆகவே நான் நிறைவு செய்கிறேன் தேவ ஜனங்களே. Will we truly? நாம் உண்மையாக மனம் திரும்புவோமோ? And say, தேவனே, wasted years. நாங்கள் வருடங்களை வீணடித்து விட்டோம். காலங்களை வீணடித்து விட்டோம். I have always bargained with எப்பொழுதும் இந்த ஜீவனோடு கூட நான் வாக்குவாதம் செய்தேன், பேரம் பேசினேன். And therefore I incurred such ஆகவே எனக்கு மிகப்பெரிய இழப்பை நான் சந்தித்தேன். Lord, I want to cooperate. தேவனே, இப்பொழுது நான் இந்த ஜீவனோடு கூட ஒத்துழைக்க விரும்புகிறேன். I want to go in line with இந்த ஜீவனோடு கூட நேர்கோட்டில் நடக்க விரும்புகிறேன். I realize it this life cannot be brought into a negotiation. இந்த ஜீவனோடு கூட நான் பேரம் பேச முடியாது என்று எனக்கு தெரியும். If I am to come to the end of this salvation, I have to go along with this life and not against this இந்த இரட்சிப்பினுடைய கடைசி பகுதிக்கு நான் வர வேண்டும் என்றால் இந்த ஜீவனோடு கூட தான் நான் வர வேண்டும். ஜீவனுக்கு எதிராக போக முடியாது என்று நான் சொல்கிறேன். He that hath an ear, காதுள்ளவன், let him hear what the Spirit is saying to his church. சபைக்கு ஆவியானவர் சொல்கிறதை கேட்க கடவன். தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். And I think this word is for நாம் எல்லோருக்கும் தான் இந்த தேவன் இந்த வசனத்தை அனுப்பி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். May God bring us to those realms of changes
தேவன் அந்த மாற்றத்தின் மண்டலத்துக்கு நம்மை கொண்டு வரட்டும். It cannot come. அது தன்னந்தனியாக வராது அப்படியாகவே வராது. Lord says, I will remove his இல்லாவிட்டால் from the book. ஜீவ புத்தகத்திலிருந்து அவன் பங்கை எடுத்து போடுவேன். He has written our name in the book. ஜீவ புத்தகத்திலே நம்முடைய பெயரை எழுதி இருக்கிறார். With a divine desire to bring us to the end of this. இந்த ரட்சிப்பின் இந்த ஜீவனுடைய இறுதிக்கு வர வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு கூட நாம் நாமத்தை எழுதி இருக்கிறார். தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். Shall we all stand up in his presence? எழுந்து காணப்படுவோம். Give thanks to God for his அவருடைய உண்மை தன்மைக்காக. For his word that he has sent to us in his great love. தன்னுடைய மிகுந்த அன்பினால் நமக்கு இந்த வார்த்தையை நமக்கு கொண்டு வந்ததற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். Thank you, Jesus. Thank you, Lord Jesus. Hallelujah, Lord Jesus. Thank you, Jesus. Hallelujah, Lord. That's really and honestly. Seek the Lord in the light of this word. Hallelujah, Lord Jesus. The Lord said unto the churches here, Remember therefore from whence thou art fallen. And repent. And do the first works. Or else I'll come unto thee quickly and remove thy candlestick out of his place, except thou repent. I'll remove your candlestick from that place. I will remove his part from the book of life. Yes. From that city, you will not be part of that city. You will not be part of that New Jerusalem. You will not be part of that glorious bride. That part will be taken away. Yes. That part. How sad. Thank you, Lord. Shall we just look unto the Lord in earnest prayer and supplication? Thank you, Lord Jesus. Hallelujah. Heavenly Father, we thank you for your faithfulness, O God. We see your great love visiting us once again today. Your love that will not let us go our ways, O God.
Lord, we come to you as a local church. We come to you, Lord, as your children, bought by your blood, saved and called according to your purpose. By grace, O God, you have done this and written our names, O God, in the book of life. O God, but O God, we see the danger of that part that can be removed. That part of being your bride, that part of being in the city is a God. Yes, Lord. Father, we bring our lives to thee in the light of your word. Yes, O God. We repent, O God, because we have not gone the way of this life. We are not cooperated with the principles of this life. We are not yielded to this life, but resisted many things have come in to arrest, to hinder and stop this life. Lord, we pray today, Lord, you would grant us an opportunity to repent. Lord, grant us an opportunity, Lord. You gave an opportunity to the church in Ephesus to repent. Reading thy word of God. You have ascended to heaven and gave opportunity to repent for Israel. Lord, you give opportunity to repent. We cannot repent the times when we want it, O God. O God, therefore we come to you, Lord. Help my brothers and sisters to know that repentance is an opportunity that you give unto us, Lord. For Esau found no place of repentance later when he came with tears. Oh God, you gave a time and opportunity for the church in Ephesus to repent. Go back to the first works, the first love, first commitments. Or else you will lose the very purpose of your calling to be an expression of my light and my life. Lord, we just come to you. We come to you, Lord. You know. You will keep telling us, I know, son, I know, daughter, I know, I know, I know, but that is not enough. Hallelujah, Lord. Father, we pray that we would not miss the whispering of your spirit this morning. The ministration of thy spirit this morning. Change us, Lord. Bring us to that ground of first works. Bring us to that place of the fruit of that repentance, Lord, even that you grant us today. It may be visible, Lord, in our lives. Yes. Help me, my brothers and sisters. We bring our lives to thee, Lord. Yes, Lord. We confess, Lord, nothing can be substituted for that life. Nothing. Nothing can be in place of that. Lord, help us to cooperate with this life you have given us in your mercy. Valuable than everything else in the world. What can a man gain if he can gain the whole world and lose that very life unto which we have been called to God? Oh Lord, all the positions,
All the better things of this world can never be, Lord. Can never be. All the blessings you have given us in the natural cannot substitute this, Lord. Cannot. Whether it's good family, children, wife, husbands, prosperity of blessings, Lord, or blessings in the natural, O God. Nothing can substitute. You would say to us, I know I gave you this. I know I gave you a wife. I know I gave you a husband. I know I gave you children. I know I gave you a good job. I know. Lord, forgive us. Forgive us. Cleanse us, Lord. Cleanse us, Lord. And let there be that fruit of repentance in our lives, Lord, in the coming days. It's our humble prayer to you as we yield ourselves to thee, Lord, this morning. Holy Spirit, seal this word upon our hearts. As many as would truly humble and seek you in true repentance, Lord, unquestioningly, please, Lord, give us that assurance by your Spirit in our hearts. Yes, Lord, and help us to experience the fruit of this repentance and abandonment in your presence, O God. Thank you, Father. Lead us on to the table of the Lord. Lord, let it be a new beginning here. A repentance that would lead us to life in all reality. We thank you again. Bless this table by your presence. Lord, it may not be just eating and drinking in a religious way, but a God doing it worthily. So help us, Lord, is our humble prayer. Worship thee, bless thee, and thank thee. In Jesus' most precious and matchless name we pray. Amen. As we stand, we would like to quickly move towards the table of the Lord. I don't want to take much time to explain anything to us, for you know what God requires of us this morning in the light of the Word. I will request our brothers and sisters to come forward to help us in the ministration of the table, for administering the table. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus. Let's prepare our hearts. Let us draw nigh to the table with a true heart. I would not compel anyone to take part of this table if your heart is not clear about your relationship with God in the light of this word. The Lord is spreading this table before you and me. Yes, it's your privilege and mine. Do it in remembrance is his command.
But the word of God also tells every man examine himself. And so let him eat. But if you are not examining yourself, then you are the one not willing to partake of this table. But if you can examine, you can really repent in the light of the word, then you may partake. That's what Paul says. But don't partake in a religious way. That is what Paul says here. Not in a religious way. For he says that's dangerous.